Hi friends, welcome to Craft Tamil channel. இந்த வீடியோல நம்ம வீட்லயே ரெடி பண்ண ஃபோமை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைம்ல மிக்ஸ் பண்ணி விளையாட போறோம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ரெண்டு ஸ்லைம் டப்பா எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு ஸ்லைமே தான் நம்ம வந்து ஃபோம்ல மிக்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ஃபோம் ரெடி பண்ணிக்கலாம். நான் நேற்று ஒரு ஐடியா சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் ஃபோம் ரெடி பண்ணலாம். ஸோ இப்போ நான் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரியும் ஃபோம் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் சர்ஃப் பவுடர் போட்டுக்கிறேன். சர்ஃப் லிக்விட் இருந்துச்சுன்னா கூட அதை போட்டு கூட நீங்கள் வந்து ஃபோம் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ண நிறைய ஃபோம் ரெடி ஆகும் நம்மளுக்கு. இதில் வந்து நீங்கள் பேபி ஆயில் அந்த மாதிரி ஆயில்ஸ் ஏதாச்சும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறனால சும்மா ஃபோம் மட்டும் ரெடி பண்ணுறேன். இப்போ வந்து நான் நிறைய ஃபோம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லைமை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்லைம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ஸ்லைமையும் தான் நம்ம வந்து இந்த ஃபோம் கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஸ்லைம் மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தேன். பட் கிளியர் ஸ்லைம் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து இந்த கலர் சேஞ்சிங் அவ்வளோ தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி கலரில் இருக்கிறத நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா அப்போ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கலர் இருக்கும். பட் ஃபோமில் மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறமா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஃபினிஷிங் வந்துடும். லைட் பிங்க் கலர் ஆகிடும். அது வந்து நம்ம கடையில் வாங்குகிற ஃபோமுக்கு அந்த மாதிரி இருக்கும். இதுக்கும் அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபோமில் மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுவும் இல்லாமல் ஃபோமில் போட்டு விளையாடும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். சீரியஸாக குட்டீஸ்க்கு வந்து ஃபோம் மட்டும் வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ஃபோமும் ஸ்லைமும் சேர்த்து விளையாடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்லைம் மட்டும் விளையாடுறத விட ஃபோம் கூட சேர்த்து போடும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் போட்டுட்டு அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி வழுவலுன்னு இருந்தது ஃபோமில் போட்டு எடுத்தோடனே. நம்ம வந்து கடையில் வாங்குகிற ஃபோம் போட்டுட்டோன்னா இந்த மாதிரி தான் கையில் வந்து ஃபஸ்ட்டு நுரையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் விளையாட தான் வந்து அந்த ஃபோம் அப்படியே அந்த ஸ்லைமுக்கு மிக்சிங் ஆகிட்டு கையில் இருக்கிற ஃபோம் எல்லாமே போயிடும். அந்த மாதிரி தான் இதுவுமே இருந்தது. விளையாண்டுட்டே இருந்தேன் ரொம்ப நேரம் விளையாட என்னாச்சுன்னா அந்த கீழே இருக்கிற ஃபோம் எல்லாமே வந்து அந்த ஸ்லைம் கூட ஒட்டிக்கிச்சு. பட் விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரெண்டு ஸ்லைமே மிக்ஸ் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்லைம் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஃபோமும் போட்டோன்னா ஃபோமும் அதில் மிக்ஸ் ஆகிட்டு ஸ்லைம் வந்து நிறைய இருந்தது. கொஞ்சம் நேரம் விளையாடும் போது பிரிஞ்சு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஃபோம் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு. அது வந்து நான் ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி ஃபினிஷிங் கிடச்சிச்சு. ஸோ நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஃபோமில் மிக்ஸ் பண்ண ஸ்லைமை நம்ம வந்து தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேவா? வாட்டரில் போட்டு எடுக்க போகிறோம். அப்படி வாட்டரில் போட்டு எடுத்தோன்னா அதில் இருக்கிற அந்த நுரெல்லாம் வந்து வாட்டரில் இறங்கும். ஓகேவா? அதுவுமே நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி வழுவலுன்னு ஆகிடும். அந்த ஸ்லைமே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி வழுவலுன்னு ஆகிடும். எப்படி இருக்குன்னே தெரியல. பட் நம்ம போட்டு பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். ஸோ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து விளையாடலாம். அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம போட்டு அதை மிக்ஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில் வந்துட்டு அந்த ஃபோம் எல்லாமே வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே நுரையாக வரும். நுரையாக வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணியில் போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஃபோம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லைமோட ஸ்மெல்லே வேறு லெவலாக இருந்தது. ஏன்னா வந்து அந்த சர்ஃப் பவுடர் நல்ல ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல்லில் வந்துட்டு நம்ம போடும்போது நம்ம கடையில் வாங்குகிற ஃபோமில் போடும்போது எப்படி ஸ்மெல் இருக்குமோ அதே மாதிரி ஸ்மெல் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் அண்ட் வந்து என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான். சரியா? ஒரு ஜாலிக்காக போட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து இந்த மாதிரி விளையாடுறதுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து விளையாடுங்க. வந்து நான் நியூவாக கிராஃப்ட் திங்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவும் நான் சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். பட் பார்த்திங்கன்னா இன்னொரு கிராஃப்ட் வீடியோ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிடுறேன். ஏதாவது யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நான் வாங்கிட்டு வந்த கிராஃப்ட் திங்ஸ் எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோமில் மிக்ஸ் பண்ணதை தண்ணிலையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தாச்சு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுக்கு கலரிங் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்லைமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கடையில் வாங்குகிற ஃபோம்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு நார்மலாக ஒரு ஸ்லைம் கலர் வந்து இருக்கும். ஸோ அந்த கலரில் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபோம் மிக்ஸ் பண்ணும்போது அதோட கலரே ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஃபினிஷிங் வந்துடும். ஸோ லைட் கலர் ஆகிடும். அந்த மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் இருந்தது வந்து லைட் பிங்க் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா தான் இருக்குது. ஸ்லைமுமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா நிறைய வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் ஸ்லைம் தான் வச்சுருந்தோம். ஸ்லைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆகிடுச்சு. அந்த ஃபோம் மிக்சிங் ஆகிட்டு விளையாடுறதுக்கு நல்ல பஃப்லி ஸ்லைம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக தெர்மாக்கோல் பால்ஸ் போட்டு விளையாண்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் வந்து கலரிங் கொஞ்சம் லைட்டாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கலரிங் சேர்த்து கூட விளையாண்டு பாருங்கள். கலரிங் வந்து எக்ஸ்ட்ராவாக வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க. இது ஒரு சிம்பிள் வீடியோ தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராஃப்ட் வீடியோ போடுறோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். ஓகே, பாய். தேங்க்யூ.